வெல்கம் டு அவர் சேனல். எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் ஆர்வி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அன்பாக்சிங் பார்க்க போகிறோம். பாப்பாக்காக அமேசானில் ஒரு ஆர்டர் போட்டிருந்த ஒரு டாய். இந்த டாய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம், எவ்வளோ சூப்பராக இருக்குங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ அன்பாக்சிங்கே பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை நண்பர்களுக்கு நன்றி. இது ஒரு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய பயனுள்ள தகவல்கள் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம அன்பாக்சிங் பண்ணிவிட்டு கவரை வந்து அமேசான்லேருந்து வந்த கவரை எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேசிங் கார், இந்த கார் ரிமோட் கண்ட்ரோல் கார் வந்து போட்டிருந்தேன். இந்த ரிமோட் கண்ட்ரோல் கார் நான் போட்டிருந்த கலர் சேம் கலர் தான், அந்த சேம் கலரே நமக்கு வந்திருக்கு. இதோட என்ன பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், எப்படி பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்கிறதே நம்ம பார்த்துடலாம். கூட என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஓரளவுக்கு நல்லா நீட்டான பேக்கிங்கில் தான் வந்திருக்கு. எந்த ஒரு அடிப்படலை, எதுவும் இப்போ ஆகலை, நீட்டாக தான் கொடுத்துருக்காங்க பேக்கிங்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார் கூட வெளியே எடுக்கக்குள்ள அந்த கார் எதுவும் ஆகாமல் இருக்கிற மாதிரி நீட்டாக மூவ் ஆகாத மாதிரி நல்லா நீட்டாகவே பேக் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம காரை எடுத்தாச்சு. இந்த காரு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, என்னென்ன கூட கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ப்ராடக்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி அது மூலிமா நீங்கள் பை பண்ணிக்கலாம். கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. அது ரிமோட் கண்ட்ரோல் இந்த கூட பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்லேயே ஒரு இது மாதிரி கிடந்தது. அதை எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்க்குறேன். நான் அது வந்து ரிமோட்டுக்கு உண்டானது அப்படின்னு நினச்சோம். ஆனால் அது ரிமோட்டு அந்த இதுக்கு உண்டானதில் மேட்ச் ஆகலை. அது என்ன அப்படின்னு தெரியல, பார்ப்போம். இப்போ பாருங்கள், கார் எடுத்தால் வெளியே எடுக்க வர மாட்டேங்குது, எங்கேயோ உள்ளே லாக் ஆகிருக்கு. அது கூட என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு கார்டுக்கு வந்திருக்கு. அதில் வாங்கினதுக்கு நன்றின்னு சொல்லி அதில் 12 to 15% டிஸ்கவுண்ட்டுங்கிறத மட்டும் போட்டிருக்காங்க. ப்ராடக்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி அது மூலிமா நீங்கள் பை பண்ணிக்கலாம். செல்லு கொடுத்துருக்காங்க, ரீசார்ஜபிள் செல்லு. அதுக்கப்புறமேட்டு ஒரு சார்ஜரு. இந்த சார்ஜர் வந்து நம்ம நார்மல் மொபைல் சார்ஜர் மாதிரி தான் இருக்குது. சேம் அதே வேல்யூஸ் தான் இந்த சார்ஜருக்கும் இருக்குது. இந்த சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது கூட வந்துட்டு ஒரு ஆண்டனா மாதிரி ஒன்று வந்திருக்கு. இந்த சார்ஜரில் பின்னாடி லைட் இருக்குது. அந்த லைட்டு வந்து நம்ம சார்ஜ் பண்ணக்குள்ளே இண்டிகேட் பண்ணுறதுக்காக அந்த லைட்டும் இந்த சார்ஜரில் கொடுத்துருக்காங்க. இப்போ அது கூடவே வந்திருக்கிறது இந்த பார்த்தீங்கன்னா குச்சி மாதிரி இருக்குது, இது ஆண்டனா கொடுத்துருக்காங்க. இது வந்து ரிமோட் கண்ட்ரோலோட ஆண்டனான்னு நினைக்கிறேன். அதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காரையும் நம்ம எடுத்து வச்சாச்சு. இந்த காருக்கு மொத்தம் 3 செல்லு கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிமோட்டை நம்ம கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆகுதா இல்லையாங்கிறது செக் பண்ணிடலாம். லெஃப்ட்டு ரைட்டு பட்டனு, அப்புறம் அப்பு டவுன் பட்டனும் இருக்குது இதில். இப்போ அதுக்கு பேட்டரி ஃபிக்ஸ் பண்ணலாம். எடுத்தாச்சு. 2 செல்லு போடணும், AA பேட்டரின்னு நினைக்கிறேன். இந்த பேட்டரி வந்து நம்ம போடலாம். அவங்களே 3 ரீசார்ஜபிள் பேட்டரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணி பார்த்துடலாம் ரிமோட் கண்ட்ரோலுக்கு. ஓகே, 3 பேட்டரியுமே வந்து பேட்டரியும் வந்துட்டு கொஞ்சம் குவாலிட்டியான பேட்டரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மோசமான லெவல்லலாம் இல்லை, ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த பேட்டரிஸ் எடுத்தாச்சு. இப்போ 2 செல்லை நம்ம போட்டாச்சு. போட்டு அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, டன். நம்மளுடைய இது செல்லு போட்டாச்சு. அதோட கேப்பை போட்டுட்டு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். எதுவுமே அழுத்தினா எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகலைங்க. அதுதான் ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணாமல் விட்டுருக்கேன். இப்போ ஆண்டனாவை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இருக்குது, அதை அப்படியே சேர்த்திட்டிங்கன்னா அது ஸ்ப்ரிங்கு மாதிரி இருக்குது. அந்த ஆண்டனாவில் அதுக்கு மேலே இருக்குது. இப்போ வந்து அந்த இதை ஃபங்க்ஷன் பண்ணாலும் எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகலை. காரை பார்த்தா கார்லேயும் செல்லு போடணுங்க. இந்த காரில் எத்தனை செல்லு போடணும் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அப்புறம் கீழே அந்த ரெட் கலர் சுவிட்ச் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. அந்த சுவிட்சை நவுத்தினா மட்டும்தான் உங்களால் செல்லை எடுக்க முடியும், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நல்ல ஒரு இது தான். அப்போ ஆனில் இருந்தால் மட்டும் நம்மளால் எடுக்க முடியாது, அதில் இருக்கிறத செல்லையோ எதுவுமே ஆகாது. அதுக்காக வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, மூவ் பண்ணுற மாதிரி. இப்போ பாருங்கள், ஆஃப் பண்ணிவிட்டு மூவ் பண்ணி அதை ரிமூவ் பண்ணோன்னா நமக்கு செல்லு மொத்தம் 3 செல்லு போடணும். இதில் இது ரீசார்ஜபிள் செல் போடணும். பார்த்திங்கன்னா இந்த போர்ட்டு பார்த்திங்கன்னா மேலே அந்த பேக் வீலுக்கு மேலே இருக்கிற போர்ட்டில் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜரை வந்து அதில் சொருகிக்கலாம். அதுக்காக அந்த போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து புரியுது எனக்கு. ஆக்சுவலாக வந்து இந்த 3 செல்லும் வந்து இந்த காருக்காக தான் கொடுத்துருக்காங்க.
நம்ம வந்து ரிமோட்டுக்குன்னு சொல்லி ரிமோட்டுக்கு எடுத்து 2 செல்லை போட்டுட்டோம். ஆனால் ரிமோட்டுக்கு எந்த ஒரு செல்லும் அவங்க கொடுக்கல. ப்ராடக்ட்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பிடிச்சவங்க இந்த லிங்கை கிளிக் பண்ணி அது மூலிமா நீங்கள் பை பண்ணிக்கலாம். 3 செல்லு போட்டாச்சு. மறுபடியும் இது பண்ணி ஆன் பண்ணி விட்டுடலாம். ஓகே, ஆன் ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம இன்னும் 2 செல்லு போடணும். இப்போ ரிமோட்டுக்கு மட்டும் நமக்கு 2 செல்லு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த ரிமோட்டுக்கு உண்டான செல்ஸ் மட்டும் நம்ம வெளியே இருந்து பை பண்ணி போட்டுக்க வேண்டியது தான். ஓகேங்களா? இப்போ 2 செல்லு எடுத்து அதுக்கும் டபுள்ஏ, எல்லாமே டபுள்ஏ பேட்டரி தான். இந்த இதை மறுபடியும் போட்டுடுறோம். போட்டுட்டு கேப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்துடலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எப்படி ஃபங்க்ஷன் ஆக பாருங்கள். லெஃப்ட்டு ரைட்டு திரும்புறது எந்த அளவுக்கு டக்கு டக்குனுமே உடனே அடுத்த செகண்டே வந்து கிளிக் ஆகுது, இது திரும்புது. இதில் ஃப்ரண்ட்டு பேக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யுது. ஃப்ரண்ட்டு மட்டும் அழுத்தக்குள்ளே நமக்கு ஹெட்லைட் வந்து எரிஞ்சு போகிறது. ஆஃப் ஆகி எரியுது. அழுத்தக்குள்ளே எரியுது, விட்டிங்கன்னா ஆஃப் ஆகிடுது. அந்த மாதிரி எல்இடி பல்ப் 2 ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒன்றும் ஹார்ம்ஃபுல்லாக இல்லை. ஓகே, இப்போ எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு நீங்களே பாருங்கள். நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது காரு, நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி உடனே வந்து திரும்புது. ஏன்னா ஒரு சில காரில் வந்து உடனே திரும்பாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திடுங்க.